ஓகே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வாட்டர் ஹீட்டர் ப்ராப்ளம். நார்மல் வீட்டில் உள்ள ஹீட்டரில் இது சோலார் சிஸ்டம் ஹீட்ரு. சிஸ்டம் ஆட்டில் தான் போட்டிருக்கு, ஆனாலும் ஆன் ஆகிட்டு இல்லை. ஹீட்ரு ஆன் வரும், ஹீட்டர் ஆன் ஆகிட்டு இல்லை. என்ன ப்ராப்ளம் சொல்லி பார்க்கலாம். இது வந்து அரிஸ்டன் பிராண்டில் உள்ளது. இப்போ நமக்கு எல்லாமே ஃபேஸெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. 3 பீஸ் சிஸ்டம். இது நமக்கு சிக்னல் வரக்கூடாது. இல்லை நமக்கு இப்போ இங்கேருந்து சிக்னல் வருது போகுது. அங்கே உள்ள ஹீட்டரில் தெர்மோஸ்டேட் இருக்கும், அதுக்கு போகிற சிக்னலு திருப்பி சிக்னல் வந்துட்டு இல்லை. அப்போ அந்த சிக்னலில் என்னன்னு சொல்லி செக் பண்ணுறோம். அதில் காட்டுறேன், அது தெர்மோஸ்டேட்டை காட்டுறோம். ஓகே கைஸ், இதுதான் இதோட கண்ட்ரோலரு. அங்கேருந்து இந்த ஒயர் தான் வரும் சிக்னலுக்கு. வந்து இதில் ஒரு சிக்னல் இருக்கும். இங்கேருந்து ஒரு அவுட் அங்கே கிடைக்கும். அவுட்டை கண்டுபிடிக்கணும், சிக்னல் போகுதான்னு சொல்லிட்டு. இந்த ஒரு ஒயர் இருக்குது, செக் பண்ணுறோம். இதுதான் மெயினு. லைட் எரியுது, தெரியுதா? இது மெயின் அங்கேருந்து வருது. இதோட அவுட்டு இந்த இடத்துல இருக்குன்னு நினைக்கிறேன். இது மெயினு வருது, இது கரண்ட் இருக்கும். ஹவ் பவர். ஓகே, another side the power out not coming. கரண்ட் வந்துட்டுல. ஓகேங்களா? அப்போ இதோட தெர்மோஸ்டேட்டு ட்ரிப் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். இதுதான் இதோட தெர்மோஸ்டேட்டு. இதோட சூடு இந்த உள்ளே போகும் பாருங்கள். நம்ம 2 பிளாக் போகுது. இதுதான் இதோட காயில் உள்ளே இருக்கும் தெர்மோஸ்டேட் கண்ட்ரோல். தண்ணி ஓவர் சூடாகிட்டுனா இங்கேருந்து அவுட்புட் கொடுக்காது. ஓகேங்களா? இதுதான் இதோட ஹீட்ரு அட்ஜஸ்ட்மெண்ட்டு. இதோட மார்க்கிங் இந்த கீழே இருக்குது பார்த்தீங்களா, கருப்பு கலர் இருக்கும். இதோட கூட்டி கொஞ்சம் லிட்டு அப்புறம் கூட்டி 9 வச்சுருக்கோம். வச்ச பிறகும் இங்கே வந்துட்டு இல்லை, தண்ணி கரண்ட்டு சிக்னல் வந்துட்டு இல்லை. நோ கம்மிங் சிக்னல். ஓகே ஓகே guys, you see here inside have one small trip switch. Okay, inside only little press. Okay, after wait, now coming the power. I will check. Okay guys, now we will check have power there. Test. Okay, இப்போ பார்த்தீங்க பவர் இருக்குது. here power coming, sun coming out, signal coming. Okay, 4 6 8 enough. Now heater is on. How to? Okay guys, now check the power. இப்போ பவர் செக் பண்ணோம். இது இங்கே அவுட்டு போகுது. இஸ் அவுட் coming, signal coming. Okay, now the signal is coming, thermostat signal. Now this heater is on. This was heater on signal. Heater is on. This one is working. Okay, there. See, all the signal is coming. Heater is working. This one for conductor 3 phase heater. Okay, now this one is working. Signal. Okay, ஹீட்டர் இஸ் ஒர்க்கிங். அப்போ ஹீட்டர் ஆன் ஆகிட்டு இந்த சிக்னல் வந்ததும் இங்கேருந்து சிக்னல் வந்ததும் ஹீட்டர் ஆன் ஆயிரும். ஓகே கைஸ், நான் இப்போ உங்களுக்கு சிஸ்டத்தை காட்டுறேன். இது 3 பீஸு. இதில் ஒரு பீஸ் கம்மியாக இருந்தாலும் சிஸ்டம் ஆன் ஆகாது. இது 3 பீஸ் உள்ள சிக்னலு. இது ஹீட்டர் ஆனு. இது பம்பு உண்டு, இதுக்கு சின்ன பம்பு வச்சுட்டு உண்டு. பம்பு இங்கே அங்கே ஆன் பண்ணிட்டு இல்லை. பம்பு இஸ் நோ நீட். ஹீட்டர் இஸ் ஆன், திஸ் ஒன் இஸ் ஒர்க்கிங். ஹீட்டர் ஆன் பண்ணால் இதில் சிக்னல் வந்துடும். ஓகே, ஹீட்டர் ஏதாவது ட்ரிப் ஆச்சுன்னா ஹியர் கம்மிங் ட்ரிப். சம் ப்ராப்ளம் ஹியர் கம்மிங் த சிக்னல். ஓகே, ட்ரிப். திஸ் இஸ் நார்மல். ஹீட்டர் ஆன் ஆட்டோமேட்டிக். திஸ் இஸ் மேனுவல். இது நம்ம ஆட்டோமேட்டிக் ஆன் பண்ணிக்கலாம், மேனுவல்ட்டு ஆன் பண்ணிக்கலாம். திஸ் ஒன் ஃபார் பம்ப். திஸ் சைடு ஆல் பம்ப் சிக்னல்ஸ். Pump no need here. Okay, this one heater only.
See the system, the pressure, heat pressure. Also, so I will show you the solar panel. Okay guys, this one solar panel, heating system. ஓகே, இதுதான் இங்கே உள்ள சோலார் பேனலு. தண்ணி சூடு பண்ணதுக்கு இங்கேருந்து தேவையான சூடு எடுக்கும் ஹீட்ரு. இந்த சூடு போக அப்புறம் தேவைப்பட்டுனா இந்த உள்ள ஹீட்டிங் ஆயில் ஆன் ஆகும். இந்த ஹீட்டிங் ஆயில் ஆன் ஆகிரும். இது 30 பேஸ் சிஸ்டம். இதுக்கு லேபர் கம்னால பெருசாக இருக்கும். சின்னது வீட்டில் வைக்கணும், சின்ன ஹீட்டர் வைக்க முடியாது. ஓகே, இதுதான் ஈஸி. உங்களுக்கு ஹீட்டர் ஆன் ஆகட்டா திஸ் ஒன் இஸ் ஓகே the signal in out. Okay, inside the small trip switch, you know the round inside, hole inside have small trip switch. Only press inside after the signal coming. Okay, உங்களுக்கு ஏதாவது ஹீட்டர் ஆன் ஆகிட்டு இல்லைன்னா இந்த மாடல் தெர்மோஸ்டாட்டு இந்த ட்ரிப் சுவிட்ச் உள்ள அமுக்குனா போதும், ஹீட்டர் ஆன் ஆயிரும், சிக்னல் வந்துடும். ஓகே கைஸ், ஓகே, தேங்க்யூ. ஹீட்ரு யாருக்கும் ஆன் ஆகிட்டு ப்ராப்ளம் இருந்துன்னா இந்த மெத்தடை யூஸ் பண்ணுங்கள். இது பிராண்டு அரிஸ்டன் பிராண்டு, உங்களுக்கு தெரியான்னு தெரில, அரிஸ்டன். ஓகே, அரிஸ்டன் பிராண்ட். இது this one before take the heating here, not enough the heat, the heating oil is on. Okay guys, thank you. ஓகே, நம்ம அடுத்த வீடியோ பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ. ப்ளீஸ் சப்போர்ட் மீ. உங்களுக்கு வீடியோவில் ஏதாவது டவுட் எதாவது இருந்தனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ஏசி ப்ளம்பிங் சிஸ்டம், ப்ளம்பிங், எலக்ட்ரிக்கல், have any doubt, you send the one message, comment. Okay, thank you guys.